எல்லோருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு அருமையான கோழிக்கறி உருண்டை குழம்பு வந்து எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும், நம்ம செய்திருந்த கோழிக்கறி உருண்டைகள்லாம் அவ்வளோ அருமையாக வந்து இந்த கிரேவியில் விருந்து எண்ணெய்லாம் நல்லா தளத்தலன்னு மேலே பிரிஞ்சு ஒரு அருமையான கோழிக்கறி உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த குழம்பு செய்கிறது வந்து ரொம்ப ஈஸி தான். கண்டிப்பாக வந்து இந்த கிரேவி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சாதத்துக்குனாலும் சரி, பரோட்டா எதுக்குனாலும் இந்த கிரேவி அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஓகே, இனி இந்த அருமையான கோழிக்கறி உருண்டை குழம்பு எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். வாங்க கிச்சன் போகலாம். தேவையான சிக்கன் வந்து நம்ம முதல்ல அரைச்சி எடுத்துக்கலாம். நாம் வந்து 1/2 கிலோ அளவு போன்லெஸ் சிக்கன் எடுத்துருக்கோம். அந்த சிக்கன் பீசஸ் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். 1/2 கிலோ சிக்கன் வந்து இதில் சேர்த்தாச்சு. இந்த சிக்கன் பீசஸ்லாம் பார்த்திங்கன்னா தண்ணி வந்து கொஞ்சம் கூட சொட்டாது. ஏன்னா நாம் வந்து இது நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் ஒரு பேப்பர் டவலில் வந்து நல்லா உலர்த்தி எடுத்துட்டு தண்ணி எதுவும் இல்லாததுக்கப்புறம் தான் அந்த சிக்கன் பீஸை நல்லா பொடிசாக கட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த சிக்கன் பீஸில் கொஞ்சம் கூட தண்ணி சொட்டக்கூடாது. ஓகே, இனி மற்ற பொருட்கள் சேர்த்துக்கலாம். இதிலேயே 3/4 டீஸ்பூன் அளவு உப்பு, 1/2 டீஸ்பூன் அளவு ஏலக்காய் பொடி. இந்த ஏலக்காய் பொடி நான் எப்படி ரெடி பண்ணியிருக்கேன்னா, வெறும் ஏலக்காய் விதைகளை மட்டும் எடுத்துட்டு அதை அரைச்சி இந்த பொடி ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ 1/2 டீஸ்பூன் பச்சை ஏலக்காய் பொடி, 1/2 டீஸ்பூன் கருப்பு ஏலக்காய் பொடி. இதுலேயுமே வந்து அந்த கருப்பு ஏலக்காயில் உள்ள விதைகளை மட்டும் எடுத்துட்டு அந்த விதைகளை வந்து அரைச்சி இந்த பொடி ரெடி பண்ணியிருக்கோம். இதுலேயே 1 டீஸ்பூன் அளவு சுக்கு பொடி சேர்த்துக்கிறோம். இதுலேயே 1 டீஸ்பூன் அளவு பூண்டு விழுது சேர்த்துக்கிறோம். இதுலேயே 50 கிராம் அளவு வெண்ணெய் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த வெண்ணெய் வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னாலே நல்லா வந்து அமுங்கணும். அந்தளவுக்கு வந்து ரூம் டெம்பரேச்சரில் இருக்கணும். இனி இது எல்லாத்தையும் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த சிக்கன் பீசஸை வந்து நல்லா வந்து அரைச்சி எடுத்தாச்சு. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாலே தெரியும் இந்த கன்சிஸ்டன்சி. இந்த மாதிரி வந்து நீங்கள் அவ்வளோ சாஃப்டாக இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கணும். இதில் தண்ணி எதுவும் சேர்க்கலை. இனி இது வந்து கொஞ்சம் நேரம் மேரினேட் ஆகட்டும். அது வரை வந்து நம்ம அடுத்த ப்ராசஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு பாத்திரத்தில் 7 டேபிள் ஸ்பூன் அளவு கடலெண்ணெய் ஊற்றிருக்கோம். இனி இதில் வந்து 1 இன்ச் அளவு பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், அதுக்கப்புறம் வந்து ஒரு அன்னாச்சி பூ வந்து சேர்த்துருக்கோம். இனி வந்து எண்ணெய் நல்லா காயட்டும், அதை நம்ம வெயிட் பண்ணலாம். எண்ணெய் நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. எண்ணெய் காயறதுக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 2 நிமிஷம் ஆயிடுச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் கட் பண்ணதையும் அப்புறம் வந்து ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துக்கிட்டேன். இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீ இந்த வெங்காயம் வந்து நல்லா பொன்னிறம் ஆகிறது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் வேகமாக வதங்கிறதுக்கு இதில் வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கிருச்சு, ஒரு பொன்னிறமாக ஆயிடுச்சு. இதில் வந்து 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இனி இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிறது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். அதுக்கு வந்து நமக்கு வந்து ஒரு 2 நிமிஷத்துலேருந்து 3 நிமிஷம் வரை ஆகும். அது வரை நம்ம நல்லா வந்து வதக்கிட்டு இருக்கலாம் எண்ணெயிலேயே. அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இனி இதில் வந்து ஏற்கனவே கட் பண்ணி வச்சுருந்த ஒரு மீடியம் சைஸ் தக்காளி வந்து இதில் வந்து நான் சேர்த்துக்கிறேன். தக்காளி கொஞ்சம் வேகமாக வதங்கிறதுக்கு இதில் வந்து ஒரு 1/2 டீஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நீ இந்த தக்காளி வந்து நல்லா மசியணும். அதே மாதிரி வந்து இந்த தக்காளியோட பச்சை வாசனை போகணும். இதுக்கு வந்து ஒரு 3 நிமிஷமாக ஆகும். ஸோ அது வரை வந்து நம்ம நல்லா வதக்கி விட்டுருக்கலாம். தக்காளி வந்து நல்லா பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இந்த தக்காளிலாம் நல்லா மசிஞ்சிருச்சு, தக்காளியோட பச்சை வாசனை போயிடுச்சு. இனி இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவு மஞ்சள் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு மல்லித்தூள். இந்த மசாலா சேர்க்குறப்போ வந்து அடுப்பை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணிக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு தனி மிளகாய் தூள், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவு கரம் மசாலா. நான் ரெடிமேட் கரம் மசாலா தான் எடுத்திருக்கேன், ஆச்சி கரம் மசாலா எடுத்திருக்கேன். தேவையான மசாலா பொருட்கள் சேர்த்தாச்சு. அடுப்பை நான் வந்து திரும்ப மீடியம் ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டேன். இந்த மசாலா பொருட்களை நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இந்த மசாலா பொருட்கள் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. எண்ணெயிலே வந்து இது வந்து ஒரு 1 நிமிஷம் வந்து நல்லா வதங்கட்டும். அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம்.
1 நிமிஷம் ஆயிடுச்சு. இனி இதில் வந்து நம்ம ஊர் சின்ன டம்ளர் இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ஒரு அரை டம்ளர் அளவு வந்து நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுக்கலாம். இனி இந்த மசாலா வந்து நல்லா வதங்கணும். இந்த மசாலாவோட பச்சை வாசனை போகும். இதுக்கு வந்து 3லேருந்து 5 நிமிஷம் ஆகும். ஸோ அது வரை வந்து நம்ம வெயிட் பண்ணலாம். அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்கு அப்பப்போ கிண்டி விட்டுட்டே இருங்க. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த மசாலாவோட பச்சை வாசனை போயிடுச்சு. இந்த மசாலா வந்து நல்லா வந்து வதங்கிருச்சு. எண்ணெய்லாம் நல்லா மேலே பிரிஞ்சு வந்துருச்சு. இனி இதில் வந்து நம்ம ஏற்கனவே உருட்டி வச்சுருந்த உருண்டைகள், அதாவது சிக்கன் உருண்டைகள் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். இந்த உருண்டைகள் வந்து ரொம்ப வந்து கஷ்டப்பட்டு உருட்டணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு வந்து லைட்டாக தண்ணி தொட்டு நீங்கள் இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. நமக்கு வந்து ஒரு 10 உருண்டை கிட்ட வந்துருக்கு. அந்த உருண்டைகள் வந்து அதில் வந்து சேர்த்துக்கிறேன். இந்த உருண்டைகளை சேர்த்துட்டு ஜென்டிலாக வந்து நம்ம வந்து இந்த மசாலாவோட வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த உருண்டைகள் வந்து எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு வந்து இந்த மசாலாவில் வந்து லைட்டாக வந்து பரட்டி விட்டாச்சு. இனி ஒரு 2 நிமிஷம் வந்து இந்த உருண்டைகள் வந்து இந்த மசாலாவில் வந்து வதங்கட்டும். அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். அந்த 2 நிமிஷம் மசாலாவில் வந்து வதங்கிறது வரை அடுப்பு வந்து லோ டு மீடியம் ஃப்ளேமில் நான் வச்சுக்கிறேன். நான் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த உருண்டைகளை வந்து நல்லா வந்து இந்த மசாலாவோட திரும்ப ஒரு பரட்டி விட்டாச்சு. அடுப்பை வந்து நான் மீடியம் ஃப்ளேமுக்கு இப்போ மாற்றிக்கிட்டேன். இனி தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம் அதில். இனி இதில் வந்து நம்ம 1/2 லிட்டர் வந்து சுடுதண்ணி வந்து நான் சேர்த்துக்கிறேன். நான் 1/2 லிட்டர் சுடுதண்ணி இதில் சேர்த்தாச்சு. இனி வந்து இந்த உருண்டைகளை வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இனி இந்த உருண்டைகள் வந்து நல்லா வந்து வேகணும். இந்த உருண்டைகள் வந்து வேகிறதுக்கு வந்து 10 நிமிஷம் ஆகும். அந்த 10 நிமிஷமும் வந்து நம்ம லைட்டாக அந்த மாதிரி வந்து இந்த உருண்டைகளை வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். அதாவது பிரட்டி விட்டுக்கிட்டே இருக்க போகிறோம். அப்போ தான் வந்து எல்லா சைடும் வந்து நல்லா குக் ஆகும். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா இந்த சிக்கன் உருண்டைகள்லாம் நல்லா வந்து வெந்துருச்சு. இனி இதில் வந்து 1/4 டீஸ்பூன் அளவு பெப்பர், அப்புறம் கொஞ்சமாக வந்து மல்லி இலை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இனி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு குழம்பு கன்சிஸ்டன்சி தான் வேணும் அப்படின்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். அதாவது பெப்பர் அதுக்கப்புறம் வந்து கொத்தமல்லி இலை சேர்த்த உடனே வந்து ஒரு நிமிஷத்தில் வந்து நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு வந்து கொஞ்சம் செமி கிரேவியாக வேணும் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து கொத்தமல்லி இலை அப்புறம் வந்து பெப்பர் சேர்த்துட்டு ஒரு 5 நிமிஷம் வந்து மீடியம் ஃப்ளேமில் வந்து நல்லா கொதிக்க விட போகிறோம். ஓகே, ஒரு 5 நிமிஷம் ஆகட்டும். அது வரை நம்ம வெயிட் பண்ணலாம். 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த அந்த எக்ஸஸ் வாட்டர்லாம் வந்து நல்லா வந்து எவாப்ரேட் ஆகிடுச்சு. இந்த கிரேவி வந்து ஒரு ஆல்மோஸ்ட் செமி கிரேவி ஸ்டேஜ்க்கு வந்துருச்சு. அதே மாதிரி வந்து இந்த எண்ணெய்லாம் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுதான் வந்து ஒரு கரெக்டான ஸ்டேஜ். ஓகே, அந்த மாதிரி எண்ணெய் வந்து நல்லா மேலே பிரிஞ்சு வரணும். இதுக்கு வந்து உங்களுக்கு எவ்வளோ நேரம் ஆகுதுன்னு பார்த்துக்கோங்க. 5லேருந்து 10 நிமிஷம் வரை ஆகும். ஒரு அருமையான கோழிக்கறி உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக அந்த ரெசிபி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எங்கள் சேனல் வீடியோஸ் ரொம்ப பிடிச்சிருக்குன்னா எங்கள் சேனல் வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் எங்கள் சேனல் வீடியோஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.